ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி 500 சப்ஸ்கிரைபர் வந்ததும் என்னோடய குழந்தையோட டாய்ஸ்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் நான் வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட அதையும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், என்கிட்ட ரொம்பலாம் கிடையாது. என்கிட்ட இருக்கிறத நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு நியூ மாம்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து தேடிட்டு இருக்கீங்க, நம்ம குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து உங்களுக்கு குழந்தைக்கு வந்து ஒரு பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ எல்லாமே வந்து நான் வந்து என்ன சொல்கிறது, பாப்பா வந்து ஒரு 8 மந்த் அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கின ஐட்டம்ஸ் தான் இதெல்லாம் இருக்குது. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன ஸ்டார்ட் பண்ணேன், ஃபஸ்ட்டு நான் பாப்பாவுக்கு என்ன வாங்கினேன் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரிங் ஸ்டாக் தான் நான் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா இத்தனை கலர்ஸில் வரும். பெருசுலேருந்து அப்படியே சின்னது அடுக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் மேலே ஒரு டக். ஓகேவா? இது வந்து நான் வாங்கலை ஆக்சுவலாக. இது என்னோடய சிஸ்டரோட குழந்தை. இது அவங்க வந்து வச்சுருந்தாங்க. அப்போ வந்து பாப்பாக்குன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு வந்து பாப்பா வச்சுருந்த டாயு. இதை விட நமக்கு நிறைய பெருசாக பார்த்திங்கன்னா அமேசான்லாம் கிடைக்கிது. ஸோ அதை கூட நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே வந்து கலர்ஸ் லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கரெக்டாக இந்த பெருசு போடுறாங்களா, அதுக்கப்புறம் அந்த என்ன சொல்கிறது, பிக்கு டு ஸ்மால் அந்த மாதிரி கரெக்டாக அவங்களுக்கு வந்து ஐடியா வரும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லு. இதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து 6 மந்த்லேருந்தே கூட நீங்கள் வாங்கி தரலாம். ஸோ இது வந்து நீங்கள் 6 மந்த்லேருந்து வந்து உங்கள் பேபிஸ்க்கு வந்து கொடுக்கலாம். இது வந்து வாயில் வச்சாலும் நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதில் வந்து கலர்லாம் அவங்க நல்லா பார்ப்பாங்க. பிரைட்டான கலர்ஸ்லாம் இருக்கிறதுனால அவங்க வந்து இது ரொம்பவே வந்து பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ இதுலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இதுதான் ஃபஸ்ட்டு ஒன். நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் வந்து இதுதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இந்த இடத்துல சைடில் வந்து நம்ம சவுண்டு வரும். ஒரு இப்போ நான் எலிஃபண்ட் எடுக்கிறேன்னா எலிஃபண்ட் சொல்லிவிட்டு எலிஃபண்ட் எப்படி கத்துமோ அந்த மாதிரி சவுண்டு உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? கேட்குதா? அந்த மாதிரி வந்து மங்கி, டெடி பியர், ஜீப்ரா அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம சிலதில் வந்து பேஸ் இமேஜ் இருக்காது. இதில் பேஸ் இமேஜ் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்போ தான் கரெக்டாக இதில் எடுத்துகிட்டு போய் இதில் செட் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பேஸ் இமேஜ் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது பேஸ் இமேஜ் தான். இதுவும் கரெக்டாக மேட்ச் பண்ண தெரியணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கலை. என்னோடய சிஸ்டரோட குழந்தை இது தான். அவங்க வச்சுருந்தாங்க. பாப்பா அங்கே போகும்போது விளையாடுறதுனால அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எவ்வளோன்னு தெரியல. உங்களுக்கு இது வேணும்னா சொல்லுங்கள், அவங்க எங்கே வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கும், பட்டன் இருக்கும். ஓகேவா? இது சூப்பராக இருக்கும். நல்ல வந்து குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப குவாலிட்டி இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இது வந்து செகண்ட் ஒன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் ஆக்டிவிட்டி கேமுன்னு சொல்லிட்டு இது நான் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் வந்து இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுதான் நான் ஃபஸ்ட்டு வந்து என்னோடய குழந்தைக்கின்னு வாங்கின ஒரு ஆக்டிவிட்டியில் ஃபஸ்ட்டு ஒன் இது தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பேப்பர்ஸாக இருக்கும். நம்மளுக்கு கார்டு ஏன்னு கொடுத்துருக்காங்களே, இது வந்து ஃப்ரூட்ஸாக, இது வெஜிடபிள்ஸ், இது வந்து அனிமலோட ஷேடோலாம் இருக்கும். வைல்ட் அனிமல்ஸ், டொமஸ்டிக் அனிமல்ஸ் அந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒன்று போட்டிருக்குல்ல, இது வந்து டிரான்ஸ்போர்ட். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஏரோப்ளேன் அப்படின்னா வந்து மேலே வானத்தில் பறக்குன்றதுனால இங்கே வைக்கணும். போட்னா தண்ணியில் அந்த மாதிரி அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணி வைக்கணும். ட்ரெயின்னா இதில் ரயில்வே கேட்டில். ஸோ ராக்கெட்னா இந்த மாதிரி ஸ்பேஸ். ஓகேவா? இது வந்து நான் ஃபஸ்ட்டு இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வச்சு கற்றுக் கொடுத்தேன். பட் அதுவே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஃப்ரூட்ஸோட இமேஜெல்லாம் கட் பண்ணி இருக்கா. உங்களுக்கு நான் இதோட இது காட்டுறேன் பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வெஜிடபிள்ஸ் இருக்குது. இதோட செட் பண்ணுற அந்த பசில் காட்டுறேன். இந்த மாதிரி நான் கவர் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுக்கேன். என்கிட்ட இப்போதைக்கு பாக்ஸ் இல்லாததுனால இது வந்து ஸ்வீட் பாக்ஸ், அதில் வந்து நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒன்றுத்துக்கும் வந்து நான் தனித்தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டா நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. ஸோ அதனால் இப்போ நான் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து காட்டுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து பாருங்கள், ஆனியன் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி இமேஜில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் இமேஜை கொடுத்துருப்பாங்க. இது வந்து கட் பண்ண இமேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எடுத்துகிட்டு போய் கரெக்டாக நம்ம செட் பண்ணணும் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த ஆக்டிவிட்டிலாம். ஸோ ரொம்ப வந்து இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி மாற்றணும்னு பார்த்திங்கன்னா, இந்த இதிலே நம்ம வச்சுக்க வேண்டியதான். இந்த பேக் சைடில் பார்த்திங்கன்னா இது எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ இதை எடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ வெஜிடபிள்ஸை செட் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் செட் பண்ணி காட்டுறேன். எல்லாமே இதே தான், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு. இங்கே வந்து நான் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் வெஜிடபிள்ஸ் வந்து செட் பண்ணிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பொட்டேட்டோ அப்படின்னு இருக்கா, பொட்டேட்டோ இங்கே இருக்குது. ஸோ கரெக்டாக அதில் வந்து இதை ப்ளேஸ் பண்ணணும். இது வந்து கரெக்டாக இங்கே தான் இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு ஒன் வந்து கேரட்டை நம்ம இங்கே ப்ளேஸ் பண்ணணும். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு தடவை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுப்பாங்க. நான் வந்து ஒரு 2 டைம் தான் சொல்லி கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் அவளே வந்து அடுக்க ஆரம்பித்தா. ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருந்தது ஒன்று செய்யும்போது. இங்கே பாருங்கள், ஸ்பினாச் வேர்டிங்ஸ் கூட சிலது சொல்லுவாங்க. காலிஃப்ளவர் அப்படின்னு அந்த கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டாங்க, பட் சொல்லுவாங்க. டர்னிப், குக்கும்பர், பீஸ். உங்களுக்கு இது மட்டும் நான் ஃபுல்லாக போர்டு அடுக்கி காட்டுறேன். அதுக்கப்புறம் பிரிஞ்சால். இது நம்மளுக்கே கொஞ்சம் பாருங்களேன், இது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். கட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கா, அது வந்து குழந்தைங்களுக்கு கரெக்டாக யோசித்து அதனால் வைப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த ஆக்டிவிட்டி. ஆனியன் இப்போ பாருங்கள் அடுக்கியாச்சா. ஸோ இதனால் வந்து அவங்க வெஜிடபிள்ஸ் லேர்ன் பண்ணிப்பாங்க, ஃப்ரூட்ஸு எல்லாமே வந்து இது மூலயமா லேர்ன் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 5 in 1 ஆக்டிவிட்டி மாதிரி. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த அனிமல்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அனிமல்ஸுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா ஷேடோ தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த அனிமல்ஸோட இமேஜை வந்து கரெக்டாக வந்து நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா லயன், சீட்டா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கரெக்டாக வந்து வைக்கணும். இப்போ வந்து இங்கே தான் வரும், பட் ஆனால் இங்கே வருமான்னு நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ குழந்தைங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. பட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆக்டிவிட்டி இது ஆக்டிவிட்டின்னு நான் சொல்லுவேன். ஓகேவா? இதுதான் நான் ஃபஸ்ட்டு வாங்கின ஆக்டிவிட்டி. நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம்.